ஹலோ எவ்ரிவன். இந்த நாளிலும் இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்திருக்க வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம், அது 3ஆம் வசனம். அதுல முதல் பகுதி, சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து. சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து. யார் இந்த சோதனைக்காரன்? சோதனைக்காரன் யாரு? யார் இடத்தில் வந்து? எல்லாருக்கும் இந்த வருஷத்தோட பேக் ஸ்டோரி தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு சொல்றேன். யார் அந்த சோதனைக்காரன்? பிசாசு தாங்க அந்த சோதனைக்காரன். சத்ரு தான் சோதனைக்காரன். இன்றைக்கு நம்மளுக்கு அவன் நம்மளை தப்பு செய்ய தூண்டுவான். அதனால்தான் அவன் பேரு சோதனைக்காரன் வசனம் சொல்லுது. அந்த வேதம் சொல்லுது அவனுடைய பேரு சோதனைக்காரன். நம்மளை சோதிப்பான், நம்மளை தூண்டி விடுவான். நம்மள சொல்லனா தூண்டி விடுவான் நம்மளை தப்பு செய்யறதுக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரு கொலைக்காரன் அவன் தான் கொலை பண்ணுவான். பிசாசானவன் கத்திய பிடிச்சி அவன் கைய பிடிச்சி குத்தி விட மாட்டான். கொலைக்காரன் அவன் அவனுடைய சுய விருப்பத்தினால, அவனுடைய சொந்த விருப்பத்தினாலதான் கொலை பண்ணுவான். நான் பிசாசோட வேலை என்ன தெரியுமாங்க? அவனை தூண்டி விடுவான், கோபத்தை வர வைப்பான், பொறாமைய வர வைப்பான், அவனுக்குள்ள கசப்பான காரியங்களை வர வைப்பான். அவன் எண்ட் ஆஃப் த டே ஒரு கொலைக்காரனா மாறிடுவாங்க. ஒரு திருடனை யோசிச்சு பாருங்க. ஒரு திருடன் ஒரு வீட்டுக்கு திருட போறான்னா பிசாசானவன் போயிட்டு திருடி அவன் பேக்லயும் அவன் பாக்கெட்லயும் போட மாட்டாங்க. திருடன் தான் திருடுவான், மனுஷன் தான் திருடுவான். ஆனா திருட சோதிப்பான் பிசாசு. பிசாசு வந்து திருட சோதிப்பான். இந்த பொருள் நல்லா இருக்கே, இந்த பொருளை எடுத்து விட்டா நல்லா இருக்குமே, நல்ல காசு வருமே. பிசாசானவன் சோதிப்பாங்க. ஏதேன் தோட்டத்திலையும் சர்ப்பமான பிசாசு அதுதாங்க பண்ணுச்சு. அதுதான் பண்ணுச்சு. ஏவாள சோதிச்சது. ஏவாள டெம்ப்டேஷனுக்குள்ள ஆக்குச்சு. ஏவாள் கிட்ட அந்த சர்ப்பம் சொல்லுச்சு, இந்த பழத்தை சாப்பிட்டா நீ சாகவே சாக மாட்ட, நீ சாவ மாட்ட. யார் சொன்னா நீ செத்துருவான்ட்டு? நீ சாவ மாட்ட. இந்த பழத்தை நீ சாப்பிட்டீங்கன்னா உனக்கு நன்மை தீமை இன்னும் தெரிஞ்சிடும். நீ கடவுளை போல மாறிடுவ. டெம்ப்டேஷன் பாருங்க எப்படி வந்து சேவாளுக்கு. உனக்கு நன்மை தீமை இன்னும் தெரிஞ்சிடும். நீ கடவுளை போல மாறிடுவ. அவன் பரிசு கொடுக்கல, அவன் ஊட்டி விடல, அவன் எதுவுமே பண்ணல. அவன் தூண்டி விட்டான். அவன் டெம்ப்டேஷனுக்குள்ள அந்த ஏவாள நடத்தினா பாருங்க. ஏவாள் பாவத்துல விழுந்துட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏதேன் தோட்டத்துல ஆதாமும் ஏவாளும் எதெல்லாம் இழந்தாங்களோ எல்லாவற்றையும் கல்கதா மலையில நம்ம இயேசு கிறிஸ்து நம்மளுக்காக மீட்டு கொடுத்துட்டாருங்க. சோ நம்மளுக்கு கவலை வேண்டாம். ஆனால் சோதனைக்காரன் இன்றைக்கும் நம்ம கிட்ட வந்து கொண்டிருக்கலாம். ஒரு விஷயத்திலே நம்மளை சோதிக்கிறான் பிசாசு. நம்ம குடும்பத்துல சோதிக்கிறான், நம்ம மனைவி மூலியமா நம்மளை சோதிக்கிறான், நம்ம கணவன் மூலியமா நம்மளை சோதிக்கிறான், பிள்ளைகள் மூலியமா சோதிக்கிறான், ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா சோதிக்கிறான், டிவி மூலியமா சோதிக்கிறான், மொபைல் போன் மூலியமா சோதிக்கிறான், Facebook மூலியமா சோதிக்கிறான், யூடியூப் மூலியமா சோதிக்கிறான். அநேக விதத்துல இன்னைக்கு சத்ருவானவன் நம்மள சோதிச்சு கொண்டிருக்கிறாங்க. நம்ம சிந்தைய தாக்கி கொண்டிருக்கிறான். அந்த சத்ருவானவனுக்கு நம்ம எப்படிங்க பதில் சொல்லணும்? அந்த சத்ருவானவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? அந்த டெம்ப்டேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? சத்ருவை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும்? வாசத்தின் மூலியமா தான் ஹேண்டில் பண்ணணும். அதான் இன்றைக்கு என்னுடைய இந்த செய்தியோட தலைப்பு நான் இப்படி வச்சேன். கிறிஸ்துவர்கள் வேதத்தை வாசிக்கிறது அவசியமா? கிறிஸ்துவர்கள் வேதத்தை வாசிக்கிறது அவசியமா? ஆமாங்க, மிகவும் அவசியம். நம்ம கிட்ட வார்த்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கிட்ட அந்த வார்த்தை ஆகிய பட்டயம் நம்ம கிட்ட இல்லைன்னா நம்ம போர்ல தோத்துருவாங்க. போருக்கு பட்டயம் இல்லாம போக முடியுமா? போருக்கு பட்டயம் இல்லாம போனா நம்ம நிச்சயமா தோத்துருவோம். போருக்கு நம்ம பட்டயம் இல்லாம போக முடியாது. அதே போலதான் இந்த உலகத்துல நம்ம தேவனுடைய வார்த்தை இல்லாம, இந்த வார்த்தை ஆகிய பட்டயம் இல்லாம நம்மளால வாழ முடியாதுங்க. இந்த வார்த்தை ஆகிய பட்டயம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப அவசியம். கிறிஸ்துவ வாழ்க்கையில இந்த பட்டயம் நம்மளுக்கு ரொம்ப அவசியம். ஏன் தெரியுமா? சோதனைக்காரன் டெய்லி நம்ம கிட்ட வந்து கொண்டிருக்கிறான். அவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? வார்த்தை மூலியமா தான் ஹேண்டில் பண்ணணும். இங்க ஜீசஸ் நம்மளுக்கு ஒரு பக்கா எக்ஸாம்பிள், ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஒரு சோதனைக்கும் ஏசப்பாக்கு வரும்போது ஏசப்பா வார்த்தையால் தான் அட்ரஸ் பண்ணாரு. ஒன்னும் வார்த்தையால் தான் அட்ரஸ் பண்ணாரு. முறுமுறுக்கல, கோவப்படல, எதுவுமே படல. எல்லாத்துக்கும் வார்த்தையால அட்ரஸ் பண்ணாரு. முதலாவது டெம்ப்டேஷன் பாருங்க. இயேசு சுவாமி 40 நாள் உபவாசத்தை முடிச்சிட்டு பசியில இருக்காரு. உபவாசத்தை முடிக்காம பசியில இல்ல, உபவாசத்தை 40 நாள் முடிச்சிட்டு பசியில இருக்காரு. அப்போ பிசாசானவன் சோதனைக்காரன் இயேசு கிட்ட போயிட்டு, நீ தேவனுடைய குமாரன் ஆனால், அவனுக்கு டவுட் பாருங்க. தேவனுடைய குமாரனா இல்லைன்னு அவனுக்கே தெரியல. இயேசு சுவாமியே கேட்கிறான், நீ தேவனுடைய குமாரன் ஆனால் இந்த பாரியெல்லாம் அப்பமாக்கி சாப்பிடு. இந்த பாரியெல்லாம் அப்பமாக்கி நீ சாப்பிட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை போடுறாங்க. அதுக்கு இயேசு சுவாமி எப்படி ரிப்ளை பண்றாரு பாருங்க. நம்மளும் தான் எல்லாரும் ரிப்ளை பண்ணிருப்போம். உடனே ஆக்கிடுறேன், என்கிட்ட எவ்வளவு பவர் இருக்கு, என்கிட்ட எவ்வளவு வல்லமை இருக்கு,
நான் தேவனுடைய ஒரே பேரான குமாரன், உடனே நான் அப்பமாக்கி நான் சாப்பிட்றேன் பாரு நம்ம சொல்லியிருப்போம். ஆனா இயேசு என்ன சொன்னார் பாருங்க, மனுஷன் அப்பத்தினால் மட்டுமல்ல, கர்த்தருடைய வாயிலிருந்து வருகிற ஒரு வார்த்தைனாலும் மனுஷன் உழைப்பான். இப்படிதான் வசனம் போட்டிருக்கு. பிசாசு கிட்ட வசனத்தை சொன்னாருங்க. பிசாசு கிட்ட வசனத்தை சொன்னாரு. இப்ப பிசாசு கண்டுபிடிச்சிட்டான், இவர்கிட்ட டெம்டேஷன் கொண்டு வந்தா இவர் வசனத்து மூலியமா நம்மள அடிக்கிறாரு. இப்ப அடுத்த டெம்டேஷன் பாருங்க, பிசாசானவன் இயேசுவிய பரிசுத்தமான நகரத்துல ஆலயத்தின் உச்சியில போய் கொண்டு போய் நிறுத்திட்டான். இங்க இருந்து கீழே விழ முதலாவது இயேசுவாமி வசனத்தை பேசிட்டாரு. முதல் டெம்டேஷன்ல இப்ப பிசாசு உஷாராயிட்டான். இப்ப பிசாசு வசனத்தை பேசுறான் பாருங்க. 99 சங்கீதத்துல இருந்து வசனம் சொல்லுது, நீ கீழே விழுந்தா தூதர்கள் உன்னை வந்து காப்பாங்கன்ட்டு 91 சங்கீதத்தை சொல்லுதேன்னு இயேசுவாமிக்கே வசனத்தை சொல்றாங்க. வார்த்தை அவர்கிட்டயே வார்த்தையை சொல்றான் பாருங்க. அதுக்கு இயேசுவாமி ரிப்ளை சூப்பரா கொடுக்கிறாரு. வசனத்து மூலியமா, வார்த்தை மூலியமா இயேசுவாமி ரிப்ளை கொடுக்கிறாரு பாருங்க. என்னுடைய கர்த்தராகிய தேவனை சோதிக்க கூடாதுன்னு வசனம் சொல்லுது. இயேசுவாமி கிளீனா வார்த்தை மூலியமா பேசி முடிச்சுட்டாருங்க. இன்னைக்கு நம்ம கிட்டயும் சோதனைக்காரன் ஒரு வாட்டியும் வரும்போது நம்ம வார்த்தையில உறுதியா இருக்கணுங்க. நம்ம வார்த்தையில உறுதியா இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்ம விழுந்துருவோம். கடைசி காலத்துல எல்லாம் வேதம் இருக்காதுங்க. நம்ம வேத வசனத்தை நம்ம இருதயத்துல வச்சிருக்கணும். அப்பதான் நம்ம பிழைப்போம். சோ இன்னில இருந்து வேத வசனங்களை மனப்பாடம் பண்ண ஆரம்பிச்சிருங்க. வேத வசனங்களை நல்லா படிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப ஆழமா படிங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, வேதத்தை இவ்வளவு படிக்கணும், நான் 1 வருஷத்தை பைபிளை முடிச்சிருவேன், 6 மாசத்துல பைபிளை முடிச்சிருவேன், 3 மாசத்துல பைபிளை முடிச்சிருவேன். நான் அதெல்லாம் ஒத்துக்க மாட்டேங்க. வேதத்துல ஒரு வசனத்தை நீங்க படிச்சாலும், ஒரே ஒரு வசனத்தை படிச்சாலும் அந்த வசனத்தை உறுதியா படிங்க. அந்த வசனத்தை இரவும் பகலும் தியானிங்க. அதான் வசனம் சொல்லுது, இரவும் பகலும் வேதத்தில் தியானமா இருக்க மனுஷன், படிக்கிற மனுஷன் அல்ல, வேதத்தில் தியானமா இருக்க மனுஷன் பாக்கியவான். ஒரே ஒரு வசனம் எடுத்தாலும் அந்த வசனத்தை நல்லா தியானிங்க. அந்த வசனம் உங்களுக்கு கிளைம் பண்ணுங்க. அந்த வசனத்தை மூலியமா ஆண்டவர் உங்ககிட்ட என்ன பேசுறாரு நீங்க கேளுங்க. என் வாழ்க்கையில ஒரு நாள் எனக்கு ஆண்டவர் வசனத்தை கொடுக்கும்போது நான் கேட்கறது வழக்கங்க. ஆண்டவரை, இந்த வார்த்தை மூலமா என்கிட்ட என்ன பேசுறீங்க, இந்த வார்த்தை மூலமா இந்த வீடியோ பாக்குறவங்க என்ன ஆண்டவரை பேச போறீங்க, நான் ஒரு நாளும் கேட்பேன். நீங்க அதான் உங்களுக்கு கத்துக் கொடுக்குறேன். இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், கிறிஸ்துவத்தோட ஆணி வேறே வேதம் தாங்க. கிறிஸ்துவத்தோட ஆணி வேறே வசனம் தான். வசனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மள பிசாசானவன் சோதனைக்குள்ள தள்ளி விடுவோம். நம்மள சோதனைக்குள்ள தள்ளி விடுவான். நம்ம பாவத்துல போய் விழுந்துருவோம். இன்றைக்கு அநேக பேருக்கு டவுட், நான் நிறைய வாட்டி பாவத்தை விடணும் நினைக்கிறேனே, ஆனா என்னால முடியலையே. ஏன்? ஏன்னா நம்ம வசனத்துல உறுதியா இல்லைங்க. ஒரு வாட்டியும் சத்ருவானவன் உங்களுக்கு என்ன டெம்டேஷன் கொண்டு வரட்டும், மொபைல் போன் மூலியமா கொண்டு வரட்டும், டிவி மூலியமா கொண்டு வரட்டும், எது மூலியமா கொண்டு வரட்டும், வசனத்தை அவங்க கிட்ட பேசுங்க. அவன் ஓடி போவான், திரும்பி உங்க கிட்ட தலை வச்சு கூட பழக மாட்டான். 3வது பாருங்க, இயேசு சுவாமியை ஒரு உயர்ந்த மலை கொண்டு போயிடலாம். இந்த பூமியெல்லாம் உனக்கு கொடுத்துட்றேன், இதுல இருக்க ஆஸ்தி எல்லாத்தையும் நான் கொடுத்துறேன். இவன் இந்த மாதிரி சொல்றான், இந்த ஆஸ்தியை எல்லாமே நான் உனக்கு கொடுத்துட்றேன், நீ என் காலில் விழுந்து வணங்கு. அப்பாலே போ சாத்தானேன்னு சொல்லிட்டு திருப்பி வசனத்தை ஆண்டவர் பேசுறாரு. தேவனாகிய கர்த்தரை மட்டுமே தொழுது கொள்ளணும், தேவனாகிய கர்த்தரை மட்டுமே ஆராதிக்கணும். பிசாசே, இதுதான் என் வசனம் சொல்லுது, இதுதான் என் வார்த்தை சொல்லுது, இதுதான் சத்தியம். அதுக்கப்புறம் பிசாசு போயிட்டாங்க. தூதர்கள் வந்து தேவனுக்கு பணிவிடை செய்தாங்க. இதுதாங்க இயேசுவாமி பண்ணாரு. இயேசுவாமி யார்கிட்டயும் சொல்லல, இயேசுவாமி எதிர்த்து பேசல, ஆர்கியூ பண்ணல, எதுவுமே பண்ணல. இயேசுவாமி வசனத்தை பேசினாரு. இயேசுவாமி வசனத்தை மட்டுமே பேசினாரு. பிசாசானவன் ஓடி போயிட்டான். இன்றைக்கு நான் உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். ஒரு வாட்டியும் சோதனைக்காரன் வரும்போது என் வாழ்க்கையில என்ன பண்ணுனா, வசனத்து மூலியமா தாங்க பேசுவேன். என் வாழ்க்கையில சோதனைக்காரன் வருவான், எல்லார் வாழ்க்கையிலும் சோதனைக்காரன் வருவான். சோதனைக்காரன் வரும்போதுதான், பிசாசு நம்ம வாழ்க்கையில வரும்போதுதான் நம்ம வசனத்து மூலியமா தான் அவனை டிஃபெண்ட் பண்ணணும். நம்ம பலத்தின் மூலியமா முடியாதுங்க, வசனத்து மூலியமா தான் அவனை டிஃபெண்ட் பண்ணணும். அதான் வசனம் சொல்லுது, இரவும் பகலும் வேதத்துல தியானமா இருக்க மனுஷன் பாக்கியவான். இரவும் பகலும் வேதத்துல தியானமா இருக்க மனுஷன் பாக்கியவான். இன்றைக்கு நான் உற்சாகப்படுத்துகிறேன். இன்றைக்கு நீங்க உங்க வசனத்தை வாசிச்சீங்களா? இன்றைக்கு நீங்க பைபிள் வாசிச்சீங்களா? அப்படி பைபிள் வாசிக்கலனா நீங்க வாசிங்க. பைபிள் வாசிக்கலனா நீங்க வாசிங்க. எடுத்தவனே 5 சாப்டர் படிக்கணும், எடுத்தவனே 10 சாப்டர் படிக்கணும்னு யோசிக்காதீங்க. எடுத்தவனே கொஞ்சமா படிங்க, அதை புரிஞ்சுக்கோங்க. டே பை டே அப்படியே இன்க்ரீஸ் ஆகுங்க. டே பை டே அப்படியே உங்களோட எனர்ஜி இன்க்ரீஸ் ஆகும், உங்களுடைய ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகும். வேதத்தை அப்புறம் நீங்க ரொம்ப லவ் பண்ணுவீங்க, வேதத்தை நீங்க அப்புறம் ரொம்ப நேசிப்பீங்க. இன்னைக்கு எல்லா மொழியிலையும் வேதம் கிடைக்குது. உங்களுக்கு எந்த மொழி உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அந்த மொழியில வாங்கி நீங்க வேதத்தை படிங்க. நான் உற்சாகப்படுத்துகிறேன். சோதனைக்காரன் நம்ம கிட்ட கூட வரமாட்டான். நம்மள அவனால சோதிக்க முடியாது. நம்ம ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசுவாமி, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம்.
இந்த நல்ல வசனத்துக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நீர் எப்படி ஆண்டவரை சோதனைக்காரனை ஜெயிச்சீரோ அது போல அப்பா எங்களுக்கும் ஜெயம் தாங்க, எங்களுக்கும் ஜெயம் தாங்க ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, சோதனைக்காரன் எங்க வாழ்க்கையில வரும்போதெல்லாம் நாங்க வசனத்தின் மூலியமா அவனை டிஃபெண்ட் பண்ண எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, நாங்கள் சோர்ந்து விடாதபடி தகப்பனே, அப்பா நாங்கள் வசனத்தின்படி அவனை டிஃபெண்ட் பண்ண எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. எங்க வாழ்க்கையில நீங்க அப்படியே செய்யப்படுறதா நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் அவனை பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழிநடத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தால ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நல்ல நாளிலும் நான் உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்படுத்துற வசனத்தோட நாளை தினத்துல உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sam. ஒருவேளை உங்களுக்கு ஜெப குறிப்பு, ஜெப விண்ணப்பம் இருந்துச்சுன்னா இந்த வீடியோட முடிவில் ஒரு இமெயில் அட்ரஸ் கொடுக்கப்படும். அந்த இமெயில் அட்ரஸ்க்கு ஜெப விண்ணப்பம் அனுப்புங்க. நான் உங்களை ஜெபிச்சு கொண்டு இருப்பேன். God bless you. God be with you. Amen.